அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாரத பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் PMFBY பிரைம் மினிஸ்டர் ஃபசல் பீமா யோஜனா. பாரத பிரதமர் அவர்களின் பயிர் காப்பீட்டு திட்டம். இந்த PMFBY.gov.in என்ற வெப்சைட்ல போயிட்டு நீங்க பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இது வரைக்கும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதவங்க வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு நீங்க வந்து இந்த பயிர் காப்பீட்டு திட்டத்துக்கு வந்து இப்போ இருக்கிற ராபி பருவத்துக்கு வந்து அப்ளை பண்ணணும். மானாவாரி பயிர் வகைகளுக்கு இப்போ இந்த வெப்சைட்ல வந்து ஓபன் ஆயிருக்கு. இது வரைக்கும் அப்ளை பண்ணாதவங்க உடனே அப்ளை பண்ணிடுங்க. அதுக்கு கடைசி தேதின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பயிர் வகைகளுக்கும் அவங்க ஒவ்வொரு லாஸ்ட் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க PMFBY.gov.in அப்படின்னு இணையதளத்தில் போய் நீங்க அப்ளை பண்ணாதவங்க உடனே அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஏதாவது ஒரு சேவை மையத்தை வந்து நீங்க தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான அந்த பயிர் காப்பீட்டு திட்டத்தை வந்து அவங்க உங்களுக்கு அப்ளை பண்ணி உதவிகரமாக இருப்பாங்க. இப்போ எந்தெந்த வகையான பயிர் வகைகளுக்கு காப்பீடு செய்யலாம் அப்படின்னு வந்து பார்க்கலாம். நெல், மக்காச்சோளம், சோளம், கரும்பு, கம்பு, பருத்தி, எள்ளு, சூரியகாந்தி, நிலக்கடலை, பல வகையான பயிர் வகைகள் வந்து நீங்க தான் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உளுந்து, கரும்பு, வாழை, இந்த மாதிரி நிறைய பயிர் வகைகளுக்கு வந்து நீங்கள் காப்பீடு செய்வதன் மூலமாக வந்து இந்த பருவமழையில் அதிக மழைப்பொழிவில் உங்கள் ஏரியாவில் வந்து பட்டுச்சு அப்படின்னா இந்த பருவமழை காரணமாக வந்து நீங்கள் ஏற்கனவே வந்து பயிரிடப்பட்ட அந்த இடத்துல அதிக மழைப்பொழிவின் காரணமாக தண்ணீர் நீர்வரத்து ஜாஸ்தியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த பயிர் காப்பீடு நீங்கள் செஞ்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய நீங்கள் இழப்பீடை வந்து அரசு வந்து உங்களுக்கு வழங்கும். அதற்கு முன்னதாக நீங்கள் அந்த பயிர் காப்பீடு என்ன பயிர் விளைவிக்கிறீங்களோ அந்த பயிர் காப்பீட்டிற்கு தேவையான பிரீமியத்தை வந்து நீங்கள் வந்து அதுக்கு கட்டணும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு பார்க்கும்போது அப்போ எவ்வளவு வந்து பிரீமியம் கட்டணும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும். எவ்வளோ பிரீமியம் கட்டணும் அப்படின்னா நீங்கள் PMFBY.gov.in அப்படிங்கிற இந்த இணையதளத்தின் மூலமாக பார்க்கணும். அப்ளை பண்ணும்போது ஒவ்வொரு வகையான பயிர் வகைகளுக்கு அவங்க பிரீமியம் வச்சிருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு எடுத்துக்காட்டாக என்ன சொல்லணும்னு பார்த்தீங்க அப்படின்னா நெல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 445 ரூபாய், கரும்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2600 ரூபாய், பருத்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா 575 ரூபாய், உளுந்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 199 ரூபாய். இது எல்லாமே வந்து ஒரு ஏக்கர் கணக்குகளை வந்து அவங்க கால்குலேட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஏக்கருக்கு நெல்லுக்கு 445 ரூபாய். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிரீமியத்தை வந்து ஒரு தடவை நீங்கள் அப்ளை பண்ணி வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த பருவமழை காரணமாக ஏதாவது இழப்பீடு தேவைப்படும் போது அது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதுவரைக்கும் PMFBY என்று சொல்லக்கூடிய பாரத பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டத்திற்கு வந்து இது வரைக்கும் அப்ளை பண்ணலைன்னா உடனே அப்ளை பண்ணிக்கிட்டு இந்த பருவமழை காலத்தில் உங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய விவசாயிகளின் வாழ்வாதாரத்துக்கு நீங்கள் விளைவிச்சிருக்கிற அந்த பயிர் வகைகள் வந்து அதனுடைய இழப்பீட்டு தொகையை வந்து அரசாங்கமே உங்களுக்கு செலுத்தும். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பாரத பிரதமர் அவர்களின் பயிர் காப்பீட்டு திட்டத்தை உடனே இதுவரைக்கும் அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணிக்கிடுங்க. PMFBY.gov.in என்ற இணையதளத்தின் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுபோக பக்கத்தில் இருக்கிற தொடக்க வேளாண்மை கூட்டுறவு அலுவலகத்தை நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். இல்லைன்னா நீங்கள் அருகில் இருக்கிற சேவை மையத்தை தொடர்பு கொண்டு பிரதம மந்திரியின் பயிர் காப்பீட்டு திட்டத்துக்கு வந்து நீங்கள் இதுவரைக்கும் அப்ளை பண்ணாதவங்க உடனே விண்ணப்பிங்க. இதற்கு தேவையான ஆவணங்கள் என்ன அப்படிங்கிறத ஆதார் கார்டு, பேங்க் பாஸ்புக், சிட்டா மற்றும் அடங்கல் இந்த டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த சேவை மையத்தையும் இல்லை தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியோட அலுவலகத்தையும் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா பாரத பிரதமர் அவர்களின் பயிர் காப்பீட்டு திட்டத்திற்கு விண்ணப்பிப்பது எப்படி என்று அதன் மூலமாக நீங்கள் வந்து உடனே அப்ளை பண்ணலாம். இது தொடர்பாக ஏதாவது தகவல் இருந்துச்சுன்னா நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.